ஆக்சுவலி என்னுடைய பேர் வந்து இளவரசன். நான் வந்து எஸ்எம்எம் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து வந்திருக்கேன். அதுக்கு ஆக்சுவலி என்னுடைய கம்பெனியில் வந்து மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா ராக் பிரேக்கர்ஸ் அப்படிங்கிற ஒரு மெட்டீரியல் வந்து நாங்கள் கொரியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். இம்போர்ட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்தியா ஃபுல்லாக மார்க்கெட் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 98 இருந்து நாங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஒரு 5 வருஷமாக வந்து நாங்கள் எங்களுக்கு ஒரு டெமோவோட ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். அது முக்கிய காரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம டெமோவோட தலைவர், அவருடைய நம்ம எங்கள் நிறுவன உரிமையாளருடைய நெருங்கிய நண்பர் கூட, அதாவது வயசில் முதியவராக இருந்தாலும் எங்களுடைய எம்டியோட ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு சென்னையை பொறுத்து மட்டும் இல்லை, எல்லா ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கிறது வந்து இந்த டெமோவா. கடந்த 2018 ஒய்எம்சியில் நடந்த ஒரு டெமோ ஃபங்க்ஷனில் வந்து நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணதுனால எங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் இதன் மூலிமா உருவானது. நிறைய நண்பர்களுக்கு, அதாவது எங்களுடைய நிறுவனத்தின் மூலிமா நிறைய ராக் பிரேக்கை சப்ளை பண்ணக்கூடிய வாய்ப்புகளை எங்களுக்கு உருவாக்கி கொடுத்தது இந்த டெமோவோட தலைவர் திரு கத்திப்பாரா ஜனார்தன் ஐயா அவர்களால். இதனால் எங்களுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்புகள் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதன் மூலிமா ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு. நன்றி.